ஹலோ நண்பர்களே! இன்றைய குறுங்கதை சிந்திக்க வைக்கும் அப்பாவி. ஒரு ஆதிவாசி ஆளு பேங்க் மேனேஜர் கிட்ட லோன் கேட்க போனாரு. அதுக்கு அந்த பேங்க் மேனேஜர் லோன் அப்ளிகேஷனை கையில் எடுத்துக்கிட்டு எதுக்காக உங்களுக்கு பணம் வேணும்னு கேட்டார். அதுக்கு அந்த ஆதிவாசி ஆளு, கொஞ்சம் மாடுங்க வாங்கி பால் வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன் சாமி அப்படின்னு சொன்னார். சரி, அடமானமாக என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு பேங்க் மேனேஜர் கேட்டார். அடமானமா? என்ன சொல்கிறீங்க சாமி, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு குழப்பத்தோடு ஆதிவாசி ஆளு கேட்டார். பேங்க்கு சும்மாலாம் யார் கேட்டாலும் பணத்தை கொடுத்துடாது. நீங்கள் கேட்குற பணத்துக்கு இணையாக ஏதாவது ஒரு சொத்தை கொடுத்தா தான் பேங்க்கு பணம் கொடுக்கும். அதுதான் அடமானம்னு சொல்லுவோம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படிங்களா சாமி? என்கிட்ட கொஞ்சம் நிலம் இருக்குது, 2 குதிரையும் இருக்குது. எது வேணால் வச்சுக்கிட்டு கொஞ்சம் பணத்தை கொடுங்க சாமி. பேங்க் மேனேஜர் அவரிடம் கொஞ்சம் நேரம் பேசின பின்னர் அவர் நிலத்தை அடமானமாக வச்சுட்டு அவர் கேட்ட பணத்தை லோனாக கொடுக்க ஏற்பாடு பண்ணார். சில மாதங்களுக்கு அப்புறமா ஆதிவாசி ஆள் திரும்பவும் பேங்க்குக்கு வந்தார். அவருடைய அக்கௌண்ட் புக்கை எடுத்து கணக்கு பார்க்க சொன்னார். கணக்கு பார்த்ததுமே ஒரு பைசா பாக்கி இல்லாமல் கடன் வட்டி எல்லாவற்றையும் அவருக்கு கணக்கு போட்டு கொடுத்துட்டாரு. பேங்க் மேனேஜர் அப்படியே அசந்து போயிட்டார். அவரை கேட்டார், நீங்கள் கடன் எல்லாத்தையும் கட்டிட்டீங்க, உங்களுக்கு லாபம் எதுவும் இல்லையான்னு. லாபம் இல்லாமையா சாமி, அது நிறையவே கிடைச்சதுங்க அப்படின்னு ஆதிவாசி சொன்னார். அப்படியா? அதெல்லாம் என்ன செஞ்சீங்க அப்படின்னு பேங்க் மேனேஜர் கேட்டார். என்ன செய்கிறதுங்க சாமி, அதை பொட்டியில் போட்டு வச்சுருக்கேனுங்க அப்படின்னு ஆதிவாசி சொன்னார். ஆடு சிக்கிடுச்சு, இந்த மாத டார்கெட்டுக்கு சரியான ஆள் இவர் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் எங்கள் பேங்க்லேயே உங்கள் பணத்தை டெபாசிட் பண்ணலாமே அப்படின்னு அவர்கிட்ட சொன்னார். என்னது டப்பா சீத்தா அப்படின்னு என்னங்க சாமியே என்று ஆதிவாசி கேட்டார். அதுக்கு பேங்க் மேனேஜர் அதை பற்றி விளக்கமாக சொன்னார். நீங்கள் உங்கள் பேரில் ஒரு கணக்கு ஆரம்பித்து அதில் உங்கள் பணத்தை போட்டு வச்சிங்கன்னா உங்கள் சார்பாக பேங்க் உங்கள் பணத்தை பார்த்துக்கும். உங்களுக்கு எப்போ பணம் வேணுமோ அப்போ நீங்கள் பணத்தை எடுத்துக்கலாம் என்று பேங்க் மேனேஜர் கூறினார். அதுக்கு அந்த ஆதிவாசி அங்கே இருக்கிற சேரில் நல்லா உட்காந்துக்கிட்டு, அப்போ சாமி அடமானமாக என்ன தருவீங்க அப்படின்னு கேட்டார். இதை கேட்ட பேங்க் மேனேஜர் வாயடிச்சு போயிட்டாரு பார்த்துக்கோங்களேன். பல சமயங்களில் அப்பாவியான கேள்விகளுக்கு நம்மக்கிட்ட பதிலே இருக்கிறது இல்லை. இந்த கதை உங்களை சிரிக்கவும் சிந்திக்கவும் வச்சுருக்கோன்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு கதையோடு சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பல கதைங்க உங்களை தேடி வரும்.